This is good for the agriculture engineering students. At the same time, the automobile technology students, engineering technology students. This is actually more suitable for the agriculture engineering students and the automobile technology and engineering technology students. First of all, we will see the what is engine. What is engine? Because most of the machineries in the agriculture sector, for example, all glass cutter, water pump, and seeder and harvester, everything, all are having the engines. Therefore, they should have to understand about the engines. அதாவது விவசாய பொறியியல் அக்ரிகல்ச்சர் இன்ஜினியரிங் மாணவர்களுக்கும் இன்ஜினியரிங் டெக்னாலஜி மாணவர்களுக்கும் அதே போல் மோட்டார் வாகன தொழில்நுட்ப கற்கும் மாணவர்களுக்கும் இது மிகவும் உகந்தது. காரணம் என்னவென்று சொன்னால் அக்ரிகல்ச்சர் இன்ஜினியரிங் என்று நாங்கள் பார்க்கக்குள்ள அதில் பொதுவாக வந்து காவஸ்டிங் மிஷின், அறுவடை செய்கிற மிஷின்ஸ், அதாவது விதைக்கிற மிஷின்ஸ், இந்த நீர் பம்பி அனைத்தும் வந்து என்ஜினால் உருவாக்கப்பட்டது. என்ஜின் அப்படி பார்க்கக்குள்ள what are the two types of them? Basically we can divide it into two types for the engines. That is called internal combustion engine, IC engine. Internal combustion engine, அதாவது உள்ளெரிவு. Other one is the external combustion engine. வெளியெரிவு. உள்ளெரிவு என்ஜின், உள்ளெரிவு இயந்திரம், வெளியெரிவு இயந்திரம் என இரண்டையும் வேறுபடுத்தணும். அப்படி பார்க்கல பேசிக்கலி இப்போ நாங்கள் எல்லாம் கதைக்கிற ஒரு இதாக வந்து என்னென்னு சொன்னால் இன்ஜின் எடுத்த மாதிரி சொன்னால் ஒரு இன்ஜினை பார்த்தோம்னா 2 ஸ்ட்ரோக் இன்ஜின், 4 ஸ்ட்ரோக் இன்ஜின் கதைப்போம். 2 ஸ்ட்ரோக் இன்ஜின் ஈரடிப்பு இயந்திரம், 4 ஸ்ட்ரோக் இன்ஜின் 4 அடிப்பு இயந்திரம் என்ன என்ன கூட நாங்கள் முதல் வந்து பார்க்கணும் வந்து என்னன்னா வாட் இஸ் என்ஜின், வாட் இஸ் த பேசிக் கம்போனன்ட் ஆஃப் த என்ஜின். ஒரு இயந்திரத்தின் அடிப்படை உதிரிப்பாகம் என்ன என்று பார்த்தோம் என்று சொன்னால், முதலாவது ஒரு இன்ஜின் எடுத்து பார்த்தோம்னா இன்ஜினில் வந்து சிலிண்டர் இருக்கு. இன்ஜினை நாங்கள் கலெக்டோம் என்று சொன்னால் இன்ஜினை பேசிக்கலி மூண்டா கலட்டலாம், மூண்டா பிரிக்கலாம். ஒரு இன்ஜின் எடுத்தோம்னா அதை வந்து நாங்கள் 3 பிரிவுகளாக பிரிக்கலாம். அதாவது முதலாவது, இரண்டாவது, மூன்றாவது படுத்து இந்த பிரிவுக்குள்ள இதில் வந்து ஆயில் சம்ப் இருக்கு. இது வந்து ஆயில் சம்ப் இந்த பகுதியிலே இருக்கும். இதடுத்த மட்டும் சொன்னால் இதை சொல்கிற இன்ஜின் ஹெட் என்று பார்ப்போம். இதை வந்து சொல்கிற இன்ஜின் ஹெட், அதாவது இயந்திரத்தினுடைய தலைப்பகுதி. அப்போ இந்த இன்ஜினுடைய அடிப்பகுதி அதுக்குள்ள வந்து சம்ப் என்று சொல்கிறோம். சம் ஒயில் இருக்கிறது, ஒயில் பகுதி. அதாவது இந்த பகுதி நடுப்பகுதிக்குள்ள பார்த்தோம்னா இதுக்குள்ள வந்து சிலிண்டர் இருக்கும். அதாவது வந்து 1 cylinder, single cylinder, 2 cylinder, 4 cylinder, 6 cylinder. That is depending on the engine capacity. That is depending on the engine capacity. ஆகவே ஈரடிப்பு இயந்திரம், 4 அடிப்பு இயந்திரம் இந்த இயந்திரத்தை பார்த்தாலும் அது மேபி ஹெலிகாப்டர் engine or the aeroplane engine or the water pump or the grass cutter or the car, anything. There should be engine. அங்கே கட்டாயம் engine இயந்திரம் இருக்கு. அந்த இயந்திரத்தில் எடுத்து போட்டு பார்க்கக்கூடாது. ஆனால் ஒரு இயந்திரத்தை எடுத்து நாங்கள் பார்க்கக்கூட அந்த இயந்திரத்தில் சிலிண்டர் இருக்கு. இந்த பகுதியை சொல்றாங்க சிலிண்டர். அதே மாதிரி இந்த என்ஜினுக்குள்ள இயந்திர பகுதி ஒன்று இருக்கு. அதை நாங்கள் சொல்லுவோம் வந்து பிஸ்டன் என்று சொல்லுவோம். இதை சொல்றாங்க பிஸ்டன். அதாவது இதான் இயந்திரம், இயந்திரத்தினுடைய சிலிண்டர், உருளை. இது வந்து பிஸ்டன். பிஸ்டன் என்று சொன்னா முசலம், ஆடுதண்டு. முஸ்லாம் ஆடுதல் நடிச்சிரு பிஸ்டன். அப்படி பார்க்கல இந்த பிஸ்டனை பார்த்தோம்னா 2 ட்ரிங்க்ஸ் இருக்கும். குறைஞ்சது 2 ட்ரிங்க்ஸ் இல்லாட்டி 3 பிஸ்டன் ட்ரிங்க்ஸ். இந்த பிஸ்டன் ட்ரிங்க்ஸில் இந்த ட்ரிங்க்ஸை நாங்கள் சொல்லுவோம் வந்து ப்ரெஷர் ட்ரிங்க்ஸ் அல்லது கேஸ் ட்ரிங்க்ஸ் சொல்லுவோம். கீழே இருக்கிறத சொல்ற வந்து நாங்கள் ஒயிட் ட்ரிங்க்ஸ் இருக்கு. அதாவது இந்த ஒயில் ட்ரிங்க்ஸ் ஏன் வச்சிருக்காங்கன்னு சொன்னா கீழே சம்பில் உள்ள அந்த அடிப்பகுதியில் உள்ள ஒயில் வந்து மேலே போவாங்க. அது வந்து ஒயில் ட்ரிங்க்ஸ் எப்போ அடிப்பகுதியில் கீழே இருக்கு. அதே மாதிரி இந்த கேஸ் ட்ரிங்க்ஸ் அதை எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் அது மேலே இருக்கிற அமுக்கப்பட்ட
அந்த ஏர் ஃபியூவல் மிக்சர் கீழே வராம தடுக்கிறது தான் வந்து மேலே இருக்கிற oil rings. Therefore, there are two rings, the two piston rings. முசல வளையி இரண்டு குறைஞ்சது இரண்டு முசல வளையி இருக்கும். முதலாவது இந்த oil rings, the second one is the gas rings. The oil rings is function is to prevent the oil to flow from bottom to top. What is a gas ring or the pressure rings? The pressurized air fuel mixer to prevent to come down. ஆகவே இதை பார்த்தோம்னா எங்கிருந்து பார்க்கல இந்த முசல வலை இருக்கு. அப்ப இதுல வந்து ஒரு பின் ஒன்று இருக்கு. இந்த பின்னுக்கு தான் சொல்றாங்க கஜன் பின். கஜன் பின். Actually, this gudgeon pin is manufactured with the chromium and the nickel steel. குரோமியம் நிக்கலினால் உருவாக்கப்பட்ட உலோகத்தினால் தான் இந்த முசல வளையக்கூடிய அந்த ஆணி செய்யப்பட்டிருக்கு. கஜன் பின். அப்படி பார்க்கும்போது இதில் வந்து இந்த இதில் எடுத்து பார்த்தோம்னா ஒரு கனெக்டிங் ராட். அப்போ இதில் வந்து கடையில் கிராங்க் ஷாஃப்ட் அது இங்கே இருக்கு. கிராங்க் ஷாஃப்ட் அப்போ இதை வந்து சொல்லுவாங்க கனெக்டிங் ராட். இது வந்து கிராங்க் ஷாஃப்ட். This piston is moving up and down. The piston is moving up and down. That is called the reciprocating motion. Reciprocating motion. மேல் கீழ் அசைவு, நிகர் மாற்று அசைவுன்னு சொல்லுவோம். அப்படி பார்க்கல அந்த கனெக்டிங் ரோட் தொடுதண்டு. அதே மாதிரி இங்க இருக்கிறது வந்து கிராங்க் ஷாஃப்ட். இது வந்து ரொட்டேட் பண்ணுது. இந்த கிராங்க் ஷாஃப்ட்டுக்கு நாங்க தமிழ்ல சொல்லுவோம் வந்து கிராங்க் ஷாஃப்ட், இயக்க வழங்கி தண்டு அல்லது சுழற்றும் தண்டு. இயக்க வழங்கி தண்டு அல்லது சுழற்றும் தண்டு பார்ப்போம். கிராங்க் ஷாஃப்ட். அப்ப நாங்க இப்ப நான் அதை படிப்பேன். அதாவது this piston is moving up and down. When the there is a cylinder, there is a piston, there inside there is the piston rings and the gudgeon pin and the connecting rod and the crank shaft. இப்போ நான் எக்ஸ்பிளைன் பண்ணலாம் என்ன டூ ஸ்ட்ரோக் என்ஜின் என்ன, டூ ஸ்ட்ரோக் என்ன, ஃபோர் ஸ்ட்ரோக் என்ஜின் என்ன. டூ ஸ்ட்ரோக் ஈரடிப்பு இயந்திரம், ஃபோர் ஸ்ட்ரோக் நாலடிப்பு இயந்திரம். ஈரடிப்பு இயந்திரம் என்ன? அத இரண்டடிப்பு இயந்திரம் நம்ம பாத்தீங்கன்னு சொன்னா உதாரணமா எடுத்தோம்னா கிராஸ் கட்டர். அதே டூ ஸ்ட்ரோக் ஆட்டோ, அதே மாதிரி டூ ஸ்ட்ரோக் மோட்டார் பைக் ஆரம்பத்தில் வந்தது. இப்போ பயன்படுத்துகிற குறைவு நினைக்கிறேன். அந்த டூ ஸ்ட்ரோக்கு வந்து ஆயில் மிக்ஸ் பண்ணுவாங்க அந்த எரிவர்களோடு. இப்போ பார்க்கக்குள்ள இந்த டூ ஸ்ட்ரோக் என்றா என்னன்னு சொன்னா piston is moving up and down two times. Piston is moving up and down two times. Piston is moving up and down two times. The crankshaft rotation is one time. It means 360 360 பாகை உண்டா சுழலும். அதாவது பிஸ்டன் ஆனது மேல்கீழ் அசையக்குள்ள ரெண்டு தரம், அதாவது மேல்கீழ் ரெண்டு தரம் அசையக்குள்ள இதோட கிராங்க் ஷாஃப்ட் வந்து ஒரு தரம் அசையும். அதாவது ஒரு தரம் தான் சுத்தும். இது எடுத்தோம்னா கிராங்க் ஷாஃப்ட். கிராங்க் ஷாஃப்ட் வந்து ஒரு தரம் சுத்தும். அதாவது பிஸ்டன் மேல கீழே ரெண்டு தரம் செய்யுது. என்னக்குள்ள கிராங்க் ஷாஃப்ட் வந்து ஒரு தரம் சுத்தும். ஒரு தரம் சுத்தினா 360 பாகை. When the piston is moving up and down two times, the crankshaft revolution is one time. It is 360. அதே போல ஃபோர் ஸ்ட்ரோக் பார்த்தோம்னா, ஃபோர் ஸ்ட்ரோக் என்ஜின்ல பார்த்தோம்னா, ஃபோர் ஸ்ட்ரோக் எடுத்து பார்த்தோம்னா இது வந்து டூ ஸ்ட்ரோக். ஃபோர் ஸ்ட்ரோக் எடுத்து பார்த்தோம்னு சொன்னா when the piston is moving up and down four times, அதாவது முசலமானது மேல் கீழே நாலு தரம் அசையக்குள்ள இந்த கிராங்க் ஷாஃப்ட் வந்து ரெண்டு தரம் சுழலும். 720 பாகை மூடா சுழலும். When the piston is moving up and down
4 times. The crankshaft revolution is the 2 times, it means 720. அதாவது 2 ஸ்ட்ரோக்ல ஒரு தரம் சுழலக்குள்ள 4 ஸ்ட்ரோக்ல வந்து 2 தரம் சுழலும். that is a 4 stroke engine and the 2 stroke engine. அதிலே ஒரு முக்கியமான விடயம் நான் சொல்றேன், மேல்கள் அசை பண்ணக்குள்ள இந்த பிஸ்டன் ஆரம் மேல போற இதை வந்து சொல்றது வந்து TDC, top dead center. இந்த பிஸ்டன் பார் ஆர் குறைஞ்ச கீழ் இதை சொல்ற BDC, bottom dead center, top dead center, bottom dead center. ஆக இந்த பிஸ்டன் TDC க்கு மேல போகாது, அதே மாதிரி இந்த piston BDC க்கு கீழ வராது. Therefore this piston is moving from up and down. I can tell in the other way, the piston is moving from TDC to BDC. Therefore when the piston is moving from TDC to BDC 2 times, crankshaft is rotated for 1 time. அது வந்து that is 2 stroke engine. அதாவது piston வந்து மேலே கீழே 2 தடவை போகக்குள்ள, அதாவது சுழற்றும் தண்டு ஒரு தரம் சுழண்டிக்கன்னு சொன்னா 360 வாகையோட சுழண்டிக்கண்டா அதை வந்து நாம சொல்லுவோம் 2 stroke engine. Otherwise, when the piston is moving up and down 4 times from TDC to BDC, the crankshaft rotation is 2 times 720. That is the 4 stroke engine. That's the difference between the 2 stroke engine and the 4 stroke engine. According to the engine stroke. அதாவது இன்ஜினில் வேறுபடுத்த விட பலமாய் போய்க்கலாம். அதாவது பெட்ரோல் இன்ஜின், டீசல் இன்ஜின், கெரோசின் ஆயில் இன்ஜின், ஐசி இன்டர்னல் கம்பஷன் இன்ஜின், எக்ஸ்டர்னல் கம்பஷன் இன்ஜின், அதாவது 2 ஸ்ட்ரோக் இன்ஜின், 4 ஸ்ட்ரோக் இன்ஜின், அதை விட இன்னும் ஒரு இன்ஜின் வெங்கல் இன்ஜின் சொல்லுவாங்க. வெங்கல் இன்ஜின் சொன்னால் அது வந்து சொல்ல ரேசிங் கார்கள், ரேஸ் அதிகமாக ரேசிங் கார்கள் வந்து அதுக்குள்ள இருக்கிற வந்து ஒரு வித்தியாசமான முறையில் அந்த அமைப்பு காணப்படும் வெங்கல் இன்ஜின். இப்போ பார்த்தோம்னு சொன்னால் இதுவே இந்த டிடிசிலேருந்து 3 பிடிசி இது வந்து அசைது. அப்போ இதை கொண்டு நாங்கள் வேறுபடுத்துகிறோம். ஆகவே இந்த இயந்திரங்கள் எல்லாத்தையும் எடுத்து இனி வந்து இல்லையா மேலங்கள் அசையக்குள்ள உள்ளுக்கு இதுக்குள்ள வந்து ஏர் மிக்சர் இருக்கு. Inside this is called the combustion chamber. Combustion chamber. Combustion chamber means எரிவு அறை. Combustion chamber, CHAM. Combustion chamber னு சொன்னா எரிவு அறை. எரிவு அறை. Therefore, air fuel mixture is compressed this area. This fuel is supplied through the injector of the carburetor. Injector of the carburetor. அதே மாதிரி ஏர் கிளீனருக்குள்ள காற்று வரும். அது ஆக்சிஜன் வழங்குறாங்க. எரிவுக்கு தேவையான ஆக்சிஜன். உங்களுக்கு ஃபயர் தேவை. ஃபயருக்கு நாங்கள் என்ன செய்யறோம், பெட்டியில இருந்து நாங்கள் ஸ்பார்க் பிளக் கூடாக வந்து நாங்கள் ஃபயரை கொடுக்குறோம். கொடுக்கக்குள்ள ஏர் ஃபியூல் மிக்சர் என்னையும் எரியும். உள்ளுக்கு கம்பஷன், இட் இஸ் கால்ட் கம்பஷன், எரியும், உள்ளுக்கு எரியும். அதன் எரிவினால் ஏற்படுத்தப்படுற அந்த விசையினூடாக அந்த பிஸ்டன் மேலே கீழே ஃபர்ஸ்ட் டைம் அசையும். அதனூடாகத்தான் பாகம் என்னை தொடர்ந்து இயங்குது. Therefore, this is called the combustion chamber. Inside the combustion chamber, there is a air fuel mixer. When we consider about the fuel, if I take for the example of the petrol, diesel. When I take the example of the petrol, this is a hydrocarbon. Petrol is the hydrocarbon. What is the hydrocarbon? This is called the alkane. Hydrocarbon alkane. Alkane means alkaneகள். Organic chemistry. When I consider about the organic chemistry, alkane. Hydrocarbon. This is alkane. Alkane means that common formula is a CN H2n plus 2. When n equal to 8, C8 H18, 2 into 8, 16 into plus 2. This is the octane. Therefore, பெட்ரோலினுடைய பிரதானமான கூறு octane, hydrocarbon.
alkane, octane. இந்த octane எரியக்குள்ளதான் கார்பன் ஆக்சைடு வாயுவும் இந்த பெட்ரோல் எரியுது. இந்த octane எரியுதுன்றான C8H18 இந்த ஆக்சிஜனோடு சேர்ந்து எரிஞ்சு CO2ஐயும் H2O-வையும் வெளியேற்றுது. நீங்க இப்ப சமப்படுத்தலாம். இதுல வந்து 18 என்ற வழியா இது 9 வரும். இங்க 9 ஆக்சிஜன், இங்க 2 கார்பன். ஆகவே என்ன நடக்குது? இந்த C 8 இருக்கு. அப்ப இதை நாங்க ஃபார்முலாவை எடுத்து இந்த சமன்பாட்டை சமப்படுத்தி போட்டு பார்க்கக்கூட இந்த ஒக்டேன் மூலக்கூறானது ஒக்சிஜனோட இருந்து கார்பன் ஆக்சைடு நீரையும் வெளியேற்றப்படுது. கார்பன் ஆக்சைடு நீரையும் வெளியேற்றுது. கார்பன் ஆக்சைடு நீரையும் வெளியேற்றுது. பார்த்தோம்னா இங்க 2 ஆக்சிஜன், இங்க 9 11 அப்ப 11 2 பேர் நினைக்கிறேன் 8 கார்பன் இல்ல. அதாவது இங்க வந்து 2 ஆக்சிஜன், இங்க கார்பன் வந்து 8 இருக்கு. அது 8 கார்பன் 2 வர 8 CO2 2 வர போகுது. அது 8 இட கூட இங்க 8 2 16 25 2 வரும். ஆக்சிஜன் வந்து 25 2. அதாவது 8 2 16 25 9 2 18 8. அப்ப ஒரு மோல் ஒக்டேன் ஆனது 25 2 மோல் 12.5 மோல் ஆக்சிஜனோட தாக்கம் புரிந்து 8 மோல் கார்பன் ஆக்சைடையும் 9 மோல் நீரையும் வெளியேற்றுது. ஆகவே when the engine combustion is mixed with the octane and the oxygen, how the oxygen is supplying, it is supplying through the air cleaner. This octane is supplying from the carburetor or the injector. Then air fuel mixture will be compressed inside the combustion chamber. எரிவரைக்குள்ள அமுக்கப்படுது. எனவே இந்த 4 வகையான ஸ்ட்ரோக் வரும். அதாவது இந்த பெட்ரோலியம் காற்றுகளோ உள்ளுக்கழுக்கப்படும். அதாவது சொல்லுவாங்க சக்சன் ஸ்ட்ரோக். மேலே வந்து அமுக்கப்படும். அது சொல்லுவாங்க கம்ப்ரஷன் ஸ்ட்ரோக். பிறகு அந்த அமுக்கிற விசையில அங்க எரிவு ஏற்படுத்தோன்னா கீழே அசைத்துருவாங்க. அது சொல்லுவாங்க பவர் ஸ்ட்ரோக். கடைசியில வந்து அந்த கார்பன் ஆக்சைடும் நீர் வெளியேற்றப்படுறது சொல்லுவாங்க எக்ஸ்கோ ஸ்ட்ரோக். உள்ளுள்ளு அடிப்பு, அமுக்கு அடிப்பு, வலு அடிப்பு, வெளித்தள்ளல் அடிப்பு அல்லது வெளியகத்தில் அடிப்பு என்று சொல்லப்படும். ஆகவே அதான் சொல்ற 4 ஸ்ட்ரோக்ஸ். ஆகவே ஒக்டேன் ஆனது ஒக்சிஜனோட தாக்கம் புரிந்து கார்பன் ஆக்சைடை நீரையும் வெளியேற்றும். அது என்னடா நீர் வெளியேறுதுன்னு யோசிக்க கூடாது. இட் இஸ் அ குட் என்ஜின். நீங்க ஒரு வாகனத்தை வாங்க போறீங்கன்னா அந்த வாகனத்தை டெஸ்ட் பண்றதுக்கு முதலாவது என்ன செய்யணும்? வாகனம் ஸ்டார்ட் பண்ண முதல் ஏன்னா ஹீட் ஆகிட்டு என்ஜின் போய் விடிய காலையில போய் அல்லது வாகனம் ஓடாமல் இருக்கிற டைம்ல போய் வாகனத்தை ஸ்டார்ட் பண்ணி போட்டு அந்த சைலன்சர்ல ஹை வச்சு பார்த்தீங்கன்னா கார்பன் ஆக்சைடும் பெறணும், நீரும் பெறணும். இட் இஸ் அ குட் என்ஜின். இட் ஹேஸ் டு பி ப்ரொடியூஸ்ட் வாட்டர் ஆல்சோ. அப்ப அங்க வந்து என்ன, அது நல்ல ஒரு என்ஜின், நல்ல இயந்திரம். ஆனா வாகனம் ஓடுனதுக்கு பிறகு தண்ணி வராது. ஆரம்பத்தில் போய் ஸ்டார்ட் பண்ண என்ன வரணும்? நீர் வரும். ஆகவே when I consider this agriculture engineering or the engineering technology students or the automobile technology students, these are the basic theory of the engines. Next lesson we will continue. Nandri.